வெல்கம் டு நிதிஸ் வேர்ல்ட். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு vlog பண்ணலாம்னு இருக்கேன். ஸோ vlog போட்டு நான் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, என்னால் ப்ராப்பராக vlog வந்து ஷூட் பண்ண முடியல. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சண்டே தான். இந்த சண்டே ஒரு vlog எடுக்கலான்னு இருக்கேன். இந்த vlogல சின்ன சின்ன டிப்ஸ் இருக்கும். அதாவது ஹோம்லேயே நம்ம வந்து ஸ்கூலுக்கு பசங்களை அனுப்புகிற ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் வந்து எப்படி சண்டேஸ் வந்து ஒர்க்ஸ் எல்லாம் நம்ம வந்து ப்ராப்பராக பண்ணி வச்சுக்கணும், அந்த வீக் டேஸ் 5 டேஸ்க்கு உண்டான ஒர்க்ஸ் எல்லாம் எப்படி ப்ராப்பராக பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்றது சின்ன சின்ன டிப்ஸ் தான் அதில் உங்களுக்கு நான் கொடுக்கலான்னு இருக்கேன். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு சண்டே அப்படின்றதுனால இன்னைக்கு மார்னிங் பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பூரி தான் பண்ணியிருக்கேன். பூரி ரெசிபிலாம் நான் ஆல்ரெடி உருளைக்கிழங்கு குருமாலாம் நான் போட்டிருக்கேன். அதனால் அந்த வீடியோ ஃபுல்லாக நான் கவர் பண்ணாமல் சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் மட்டும் நான் போடுறேன். அதே மாதிரி இன்னைக்கு லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷு தான். எங்கள் வீட்டில் எப்பயுமே ஆல்மோஸ்ட் ஃபிஷ்ஷு தான், மீன் தான் நாங்கள் எடுப்போம். ஸோ இனிமேல் தான் நான் மீனெல்லாம் கழுவணும். ஃபஸ்ட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பசங்களுக்கு பூரி ரெடி பண்ணிடுறேன். அதே மாதிரி ஹைபிஸ்கஸ் டீ இனிமேல் தான் நான் போடணும். ஸோ இது எல்லாமே நான் எனக்கு வீடியோவில் கொண்டு வரேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோ போய் பார்க்கலாம். மார்னிங் எழுந்தோன்னே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெங்காயம் எல்லாமே நான் உரிச்சு வச்சுட்டேன். நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு அன்னைக்கு தேவையான அந்த இது எல்லாமே நம்ம பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னிங்கன்னா கடகடன் வேலை செய்ய ஈஸியாக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி மட்டும் இல்லை, ஒரு 3 டேஸ்க்கு தேவையான அளவு நான் உரிச்சு வச்சுக்கிட்டேன். இன்றைக்கி சண்டே அப்படின்றனால ஏன்னா பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறதுனால நம்ம சீக்கிரமாகவே எழுந்திரிச்சு டிஃபன்லாம் செய்யும்போது அந்த டைம் இதுக்காக தனியாக ½ அன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி உரிச்சிட்டு கண்ணாடி பாட்டில் இல்லைனா ஏதாவது ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணுவேன். இது ஒரு சின்ன டிப்ஸ், கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஸ்கூலுக்கு பசங்களை கிளப்புறதா இருந்தால் நம்ம சமைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து இந்த ஆனியனுக்காக தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இது ஒரு ½ அன் ஹவர் வரைக்கும் கண்டிப்பாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். வீக் டேஸில் இந்த மாதிரி நீங்கள் பல்காக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னிங்கன்னா இது ரொம்பவும் நம்ம ஸ்டோர் பண்ண முடியாது, ஒரு மாதிரி ஆயிடும். அதனால் 2 to 3 டேஸ்க்கு ஒன்ஸ் நீங்கள் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். இது ஒரு சின்ன டிப்ஸு. இன்றைக்கி மார்னிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஹைபிஸ்கஸ் டீக்கு நான் அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இனிமேல் தான் நான் டீ போடணும். 2 பேருக்கு போட போகிறேன். ஒரு 10 ஃப்ளவர்ஸ் இருக்கும் இன்றைக்கி. 10 ஃப்ளவர்ஸையும் வச்சு நான் இன்றைக்கி பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இது ஆவாரம் பூ தான். ஸோ ஆவாரம் பூ வந்து நான் நல்லா வாங்கி அதை எல்லாமே சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு கழுவிட்டு இந்த மாதிரி நான் வீட்டுக்குள்ளேயே நிழல் காய்ச்சலாக காய வச்சுருக்கேன். ஸோ இது தனியாகவே ஒரு வீடியோவாக நான் போஸ்ட் பண்ணணும்னு இருக்கேன். அதாவது நம்ம வந்து ஆவாரம் பூ டீ ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக நான் வீட்டிலேயே வந்து இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சுக்குவேன். பேக்கெட்லலாம் நான் ஆவாரம் பூ பவுடர் வாங்க மாட்டேன். ஏன்னா இதில் இருக்க அந்த பெனிஃபிட்ஸ், இதில் இருக்க நேச்சுரல் வந்து பவுடரில் வந்து நமக்கு அவ்வளோ கிடைக்காது, அதாவது கடையில் வாங்குறதுல. ஸோ இதை நான் நல்லா நிழல் காய்ச்சல் ஒரு 3 டேஸ் காஞ்சதுக்கப்புறம் இதை நான் பவுடர் பண்ணி வச்சுக்குவேன். இது பார்த்திங்கன்னா நமக்கு ஆவாரம் பூ டீ போடுறதுக்கு யூஸ் ஆகும், ஃபேஸ் பேக்குக்கு யூஸ் ஆகும், நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது இது. ஸோ இதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணலாம். ஸோ இதை நான் தனியாக ஒரு வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். நான் அதை ஷூட் பண்ணிகிட்டு இருக்கேன். இன்னும் 3 டேஸ் ஆகும் இதை ஃபுல்லாக நான் எடுத்து முடிக்கவும். இதை காஞ்சதுக்கப்புறம் நான் பவுடர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வீடியோ ஷூட் பண்ணுவேன். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு 20 ருபீஸ்க்கு தான் வாங்கியிருந்தேன். ஸோ அதுவே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு. நமக்கு கடையில் வாங்குகிற பவுடரை விட நமக்கு 20 ரூபாய்க்கு இந்த அளவுக்கு பவுடர், அதுவும் பியூரானதாக கிடைக்கிது பாருங்கள். இது இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்க மாதிரி நீங்கள் இந்த மாதிரி இந்த ஓட்டையாக இருக்கும் பாருங்கள், ஜல்லடை மாதிரி இந்த மீன்லாம் வாஷ் பண்ணுறதுக்குலாம் வச்சுருப்போம். இந்த மாதிரி இருக்கிறதுல நீங்கள் கழுவிட்டு காய வச்சிங்கன்னா நமக்கு ஈஸியாக காஞ்சிரும், தண்ணி எதுவுமே இருக்காது. ரொம்ப எஃபெக்டிவானதுங்க. ஸோ இதுக்கு ஒரு பழமொழியே இருக்குது. நான் அந்த வீடியோ பண்ணும்போது நான் அதை டீட்டெயில்டாக சொல்கிறேன். ரொம்ப நல்லது. அது இப்போ இந்த ஜான்வரி பிப்ரவரியெலாம் ஆவாரம் பூ வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து மார்க்கெட்லலாம் கிடைக்கும். நீங்கள் நல்லா வாங்கி பல்காக ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நான் இந்த மாதம் ஃபுல்லாக நான் வீக்ஸ் வாங்கி இந்த மாதிரி பல்காக ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பூரிக்கு மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன் மார்னிங்கே. இது பாருங்கள் எப்படியும் ஒரு 3 hours இருக்கும். ஸோ நல்லா ஊறிடுச்சு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. ஸோ நான் மாவு எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இது பாதாம். ஸோ இனிமேல் தான் சாப்பிட்ணும். ஊற வச்சது பசங்களுக்கு உரிச்சு கொடுத்துட்டு நானும் சாப்பிட்ணும். ஸோ பூரிக்கு சப்பாத்தி கட்டை எல்லாம் தேய்க்கிறதுக்கு எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். அதே மாதிரி இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கம்மங்கூழ். இப்போ வெயில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லையா? ஸோ இந்த டைம் ரொம்பவே ஹீட்டு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இது பார்த்திங்கன்னா நைட்டே நான் கூல் பண்ணி வச்சுட்டேன் கம்மங்கூழ். இப்போ இதை மோர் ஊற்றி கரைச்சி இப்போ மார்னிங் வந்து நான் எனக்கு இதுதான் எடுத்துக்குவேன். பசங்களுக்கு அவங்களுக்கு பூரி கொடுத்துட்டு எனக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இது 2 டம்ளர் இருக்கும் கம்மங்கூழ். ஸோ ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸு. அதே மாதிரி இந்த கம்மங்கூழ் எப்படி பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நான் இனிமேல் வீடியோவில் தனியாக நான் ஷூட் பண்ணி போடுறேன். ரொம்ப சிம்பிள், ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இது நான் கடையிலலாம் கம்பு பவுட்ரு வாங்கி நான் யூஸ் பண்ண மாட்டேன். இதுவுமே வீட்டில் வாங்கி கம்பு வாங்கி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சு மிக்ஸி ஜாரில் அரைச்சி நானாக வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப குளிர்ச்சி, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இந்த சம்மருக்கு ரொம்ப ஏற்றது. வீட்லேயே இந்த மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி குடிக்கும்போது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். மார்னிங் சின்ன வேலையெல்லாம் நான் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி பால் பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக இப்போ வெயில் காலம் அப்படின்றனால ஃப்ரீசரில் தான் போட்டு வைக்கிறேன். இல்லை அப்படின்னிங்கன்னா பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் வந்து அது கெட்டு போயிடுது பால் காய்ச்சும் போதே.
ஸோ அதனால நான் ஃப்ரீசரில் போட்டு வச்சுடுறேன் பால் பாக்கெட். எப்போ ஃப்ரீசரில் போட்டோன்னா இந்த மாதிரி ஆயிடுது. இதை ஒரு ½ hour இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்து பால் காய்ச்சணும் அப்படின்னிங்கன்னா நமக்கு நல்ல தாக்கு பிடிக்குது. ஏன்னா இல்லைன்னா இப்போ வெயில் இருக்கனால கண்டிப்பாக பால் பாக்கெட் நாங்களாம் இப்போ 3 பாக்கெட் வாங்குவோம். ஸோ 2 பாக்கெட் கண்டிப்பாக நான் ஃப்ரீசரில் போட்டுருவேன். இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது நமக்கு நல்லா ஸ்டேவாக இருக்குது, ரொம்ப நேரம் தாக்கு பிடிக்குது கெட்டு போகாமல். ஸோ மார்னிங் வந்து இப்படி தான் இப்போ இருக்குது. ஸோ இனிமேல் தான் நான் அந்த ப்ரிப்பேர் பண்ணணும். இன்றைக்கி க்ளீனிங் ஒர்க் வேறு நிறையா இருக்குது. துணி வாஷ் பண்ணணும். ஃபஸ்ட்டு பசங்களுக்கு பூரி போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபிஷ்ஷெல்லாம் கழுவணும். ஃபிஷ்ஷெல்லாம் கழுவி முடிச்சுட்டு தான் நெக்ஸ்ட் அடுத்தடுத்து எனக்கு வேலை நிறைய இருக்குது. இப்போ இந்த செம்பருத்தி பூ வச்சு ஹைபிஸ்கஸ் டீ ரெடி பண்ணிட்டேன். ஸோ நான் இந்த டீ வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வீடியோ போய் பார்த்துக்கோங்க. ஹைபிஸ்கஸ் டீன்னு நீங்கள் போட்டு சர்ச் பண்ணிங்கனாலே வரும் உங்களுக்கு. இதுதான் மார்னிங் இன்றைக்கினா இதில் வந்து நாட்டு சக்கரை போட்டு இன்றைக்கி நான் குடிக்கிறேன். இப்போ வெயில் ஜாஸ்தி இருக்குது இல்லையா, ஸோ அதனால் பார்த்திங்கன்னா சும்மா வெறுமனை குடிக்க முடியல. அதனால் ஒரு ஸ்பூன் நாட்டு சக்கரை போட்டு எந்திரிச்சோன்னே இன்றைக்கி மார்னிங் இது தான் நான் எடுத்துக்கிட்டேன் ட்ரிங்க்கு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பசங்களுக்கு பூரி பண்ணி கொடுத்துடலான்னு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பாலாக உருட்டி வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ உருட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம தேய்ச்சி போட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இல்லையா வேலை. ஸோ அதுக்காக தான் ஃபஸ்ட்டு பசங்களுக்கு மட்டும் போட்டு கொடுத்துடலான்னு எடுத்து வச்சுட்டேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த உரிச்சு வச்சுருந்த வெங்காயம்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டேன். இது எனக்கு ஒரு 3 daysக்கு வரும். ஸோ இந்த மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போது நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் பூரி தேய்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இந்த பக்கத்துலேயே கோதுமை மாவு நான் வச்சுக்கிட்டேன் தனியாக ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி. இப்போ இதை வச்சு நான் தேய்ச்சிட்டு கடகடன்னு பசங்களுக்கு டக்குன்னு ஒரு ½ hourக்குள்ளே பூரி போட்டு கொடுத்துட்டேன். பூரி போடும்போது பார்த்திங்கன்னா நம்ம கடையில் சுடுற பூரியெல்லாம் பார்த்திங்கன்னா ஷேப் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. ஸோ அதுக்கு என்ன ரீசனா, நம்ம இந்த மாதிரி பண்ணலாம். அதாவது நம்ம வீட்டில் இருக்க டிஃபன் பாக்ஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கும் இல்லையா, மூடி கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கிறத இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா கடையில் இருக்க மாதிரி ஷேப் ரொம்ப அழகாக இருக்கும், பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அதுக்காக தான். இது பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்குன்னு நினைக்காதீங்க. ஸோ இதை நல்லா ஃபுல்லாக தேய்ச்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பெரிய பாலாக நீங்கள் எடுத்துக்கோங்க. பெரிய பாலாக எடுத்துக்கிட்டு இது பார்த்திங்கன்னா குட்டி பூரி என்னோடய சின்ன பையனுக்கு ரொம்ப பிடிக்கும் ஹர்ஷாக்கு. ஸோ குட்டி பூரின்னு சொல்லி இதில் நான் போடுவேன். இதை நல்லா பெருசாக தேய்ச்சிட்டு இந்த மாதிரி டம்ளர் இருக்கும் இல்லையா ஷார்ப்பாக, ஸோ அதை வச்சு இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிடுங்க. அந்த ஒரு இது தேய்ச்சதுலேயே பார்த்திங்கன்னா 4 பூரி குட்டி குட்டியாக, அதாவது அந்த பானிபூரி இருக்கும் பார்த்திங்களா, அதோட கொஞ்சம் பெரிய சைஸ் இது. இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஷேப்பில் பண்ணி கொடுத்தோன்னா பசங்க கொஞ்சம் ஜாலியாக சாப்பிடுவாங்க. இன்னொரு பசங்களுக்கு நான் இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பேன், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி பண்ணி கொடுக்கும்போது. ஸோ நமக்கும் அது ஒரு ஹாப்பியாக இருக்கும். அதுவும் சண்டேஸ் இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் அவங்க கொஞ்சம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் பூரி எப்போவுமே போடுங்க, அப்போ தான் பூரி நல்லா உப்பி வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேப்பர் வச்சுக்கோங்க, இந்த மாதிரி நல்ல ப்ளைனான பேப்பர். ஏன்னா அதில் எண்ணெய் நிறையா இருக்கும் பூரியில். ஸோ அது எல்லாமே நல்லா அதிலே தங்கிடும். அதுக்காக தான் இந்த பார்த்திங்களா நான் போட்ட எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. அதனால் பூரி நல்லா புஷ்ஷுன்னு உப்பி வந்துருச்சு. பார்த்திங்களா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் புஃப்னு எப்படி இருக்குன்னு சொல்லி. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த குட்டி பூரியும் பாருங்கள், இதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா புஷ்ஷுன்னு இருக்கும் ரொம்ப. ஸோ இதை அவங்க பார்த்துக்கிட்டே இது அழகாக வேறு இருக்குது இல்லையா. ஸோ அவங்க விரும்பி கடையில் இருக்கிற மாதிரியே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்காங்கன்னா இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம பண்ணி கொடுக்குற அந்த டிஷ்ஷு டேஸ்ட்டாக இருந்தாலும் பார்க்கும்போது அவங்களுக்கு அது கொஞ்சம் அழகாக இருந்தால் தான் ரொம்ப டெம்ப்பாக இருக்கும் அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. இந்த பாருங்கள் மார்னிங் அவங்களுக்கு தான் இந்த பூரி உருளைக்கிழங்கு குருமா. ஸோ இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கேன். நான் உருளைக்கிழங்கு ரெசிபி எப்படி பண்ணணும் நீங்கள் நம்ம சேனலில் நீங்கள் போய் பாருங்கள். உருளைக்கிழங்கு ரெசிபி பூரிக்கிழங்கு மசாலான்னு போட்டிருப்பேன். நிதிஷ் வேர்ல்டில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு முடிச்சு கொடுத்துட்டேன். நான் பூரி போட்டு கொடுத்துட்டு நான் இந்த மாதிரி கூழ் குடிச்சிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூனுக்கு மீன் வாங்கிட்டு வந்துருந்தோன்னு சொன்னேன் இல்லையா. ஸோ அதை ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிடலாம் அப்படின்ட்டுன்னு. இது எப்படியும் கழுவுறதுக்கு எனக்கு பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு 45 minutes அது ஆயிருங்க சுத்தமாக அதை க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு. இது மீனோட அளவை பொறுத்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா 2.5 kg வாங்கியிருந்தாங்க. இந்த பாருங்கள், இது ஒரு 2-3 மீன் மட்டும் மாதிரி கொஞ்சம் பெருசாக எடுத்திருந்தான். முழுசாக வெட்டி வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். இதுவுமே எதுக்காகனா ஆரியாக்கு பிடிக்கும் இந்த மாதிரி முழுசாக ஃப்ரை பண்ணி கொடுத்தா. ஸோ இந்த மாதிரி பசங்கள் கொஞ்சம் டெம்ப் பண்ணுற மாதிரி பார்க்கும்போது கொஞ்சம் அழகாக இருக்குது, அட்ராக்டிவாக கடையில் இருக்க மாதிரி கொடுத்தோன்னா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதெல்லாம் நான் நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி பசங்களுக்கு பண்ணுவேன். ஃபுல்லாக நான் மீனெல்லாம் கழுவி முடிச்சதுக்கப்புறம் உடனே சிங்கை நான் க்ளீன் பண்ணிடுவேன். ஏன்னா இல்லைனா அந்த மீனோட ஸ்மெல் அடிச்சுட்டே இருக்கும். எப்போவுமே என்ன பொறுத்தவரை பாத்திரம் கழுவுற சிங்க் வந்து க்ளீனாக வச்சுக்கணும்னு நினைப்பேன். இந்த பார்த்திங்களா 2.5 kg இவ்வளோ மீனும் ஒரே நாளுக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. இது நான் ஒரு 3 daysக்கு வச்சுக்குவேன். ஒரு 1 kg வந்து குழம்பு பண்ணிவிட்டு மிச்சம் எல்லாமே பார்த்திங்கன்னா பொரியலுக்கு தான். இது பார்த்திங்களா. ஸோ இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் ஏர்டைட் கண்டெய்னரில் இது பார்த்திங்கன்னா அடுத்து 2 daysக்கு இருக்கிறத நல்லா சுத்தமாக கழுவிட்டு மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு நம்ம ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னிங்கன்னா 3 days வரைக்கும் அப்படியே இருக்கும். பட் நீங்கள் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான மீனாக வாங்கணும். இது இன்றைக்கி தேவையான அளவுக்கு மட்டும் நான் வச்சுருக்கேன். இது குழம்புக்கு பொரியலுக்குன்னு சொல்லி தனியாக நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த பக்கம் இருக்கிறது இந்த தலை இதெல்லாமே போட்டு குழம்புக்கு இந்த மாதிரி ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன பார்த்தீங்களா பால் பாக்கெட் கூட நான் ஃப்ரீசரில் தான் இப்போ வெயில் ஜாஸ்தி இருக்கனால வச்சுருக்கேன். இந்த பார்த்தீங்களா இந்த மாதிரி ஃப்ரீசரில் வச்சுட்டோம்னா இந்த மீன் அப்படியே இருக்கும் 3 daysக்கு. நம்ம தேவைப்படும் போது ஒரு 1 or 2 hours முன்னாடி நீங்கள் எடுத்து
பொரிச்சிக்கலாம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐ மாஸ்க்கு, கொஞ்சம் கண்ணெல்லாம் எரிச்சலாக இருக்கும் இல்லையா, ஸோ அதுக்கு கூலிங் கிடைக்கிறதுக்காக ஐ மாஸ்க்கு நான் எப்போயுமே ஃப்ரீசரில் போட்டிருப்பேன். அது நம்ம தேவைப்படும் போது எடுத்து நம்ம கண்ணில் தூங்குறதுக்கு முன்னாடி வச்சுட்டோம்னா ரொம்ப சில்னஸாக இருக்கும். ஃப்ரீசரை நான் இந்த மாதிரி தான் மெயின்டைன் பண்ணுவேன். இந்த டீட்டெயிலாம் நான் ஃப்ரிட்ஜில் என்னென்ன மாதிரி ஸ்டோர் பண்ணுறேன்னு தனியாக ஒரு வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ மீன் பார்த்திங்கன்னா நான் நல்லா மசாலாலாம் தடவி முன்னாடி கொஞ்சம் பால்கனியில் லைட்டாக வெயில் அடிக்கும், ஸோ அதில் கொண்டு வந்து ஒரு 1/2 அன் ஹவருக்கு வச்சுட்டேன். இதுனா நம்ம டக்குன்னு பொரிச்சிக்கலாம் உடனே, இல்லைனா அந்த மசாலாலாம் கோட்டிங் உள்ளே இறங்காது. அதுக்காக தான். அதுக்குள்ளே பசங்க இங்கே 2 பேரும் சண்டை போட்டுகிட்டே இருந்தாங்க விளையாண்டுட்டு, ஆரியாவும் வருஷாவும். ஸோ அவங்களையும் வந்து கேர் பண்ணணும் அந்த டைமில். ஸோ அப்படியே விளையாண்டுட்டு இருந்தாங்க. நான் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு சின்ன எக்ஸசைஸ் ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் பண்ணுவேன். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா பேக் பெயின் இப்போ எனக்கு ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ கண்டினியூஸாக பேக் பெயின் இருக்குது. அது என்னன்னு தெரில. ஸோ அது ஃபிசியோதெரபிஸ்ட்டை கேட்கும்போது இந்த மாதிரி ஒரு சில எக்ஸசைஸ் மட்டும் சொல்லியிருந்தாங்க, ரொம்ப சிம்பிளாக இருக்கிற மாதிரி. இது ஒரு ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் மார்னிங் அல்லது ஈவினிங் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இது பண்ணிட்டு இருந்தேன். அப்பவும் பசங்க ஓடி ஆடி விளையாண்டுட்டே தான் இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, கொஞ்சம் பெல்லி வேறு அதிகமாக இருக்குது, அதாவது தொப்பை போட்டிருக்கு கொஞ்சம். ஃபுட்டு கொஞ்சம் நான் கொஞ்சம் இப்போது சாதம் அதிகம் எடுத்துக்கிறேன், அதாவது பழைய சாதம்லாம் வெயில் அதிகமாக இருக்கனால. அதனால வந்து என்னென்னு தெரில, கொஞ்சம் தொப்பையும் கொஞ்சம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் அதுக்கும் கொஞ்சம் எக்ஸசைஸ் சேர்த்தே பண்ணுற மாதிரி பண்ண ஆரம்பித்தேன். ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் பண்ணிட்டேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பசங்களோட வாட்டர் பாட்டில் எல்லாமே வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி ரெகுலராக நம்ம நார்மலாக கழுவுவோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நம்மளோட வாஷிங் பவுடர், துணி துவைக்கிற பவுடர் போட்டு சுடு தண்ணியில் நான் நல்லா ஒரு 1/2 அன் ஹவர் பாட்டில் ஊற வச்சுருவேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்களோட டேப்பில் சுடு தண்ணி வரும், ஏன்னா சோலார் போட்டிருக்காங்க. ஸோ அதனால் சோலார் இருக்கனால ஆட்டோமேட்டிக்காக தண்ணி வரும். அதில் ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுட்டு இதெல்லாம் வீக் டேஸில் தான் நான் பண்ணுவேன். சண்டேஸு இந்த மாதிரி தான் என்னோடய சண்டேஸ் போகும். அதேமாதிரி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா வெத்தலை செடி நான் வச்சுருந்தேன், லாஸ்ட் வீடியோவில் காமிச்சிருந்தேன். இது பாருங்கள் எவ்வளோ பெருசாக வளர்ந்துருச்சுன்னு. டெய்லி இதை பார்த்து நான் சந்தோஷப்படுவேன். ஏன்னா அந்த கொடி அப்படியே மேலே போய்கிட்டே இருக்குது. நான் கவுண்ட் பண்ணிகிட்டே கூட இருந்தேன். வெத்தலை நான் லாஸ்ட்டாக ஒரு 30 வரைக்கும் இருந்தது, இப்போ நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ துளசி, வெத்தலை, அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கற்பூரவள்ளி, இது எல்லாமே சளிக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் ஒரு சின்ன செவ்வந்தி பூச்செடி வாங்கிட்டு வந்துருந்தேன் இந்த தடவை நியூ இயர் அப்போ. ஸோ அதுவும் வச்சுருந்தேன். இதை வேறு தொட்டியில் மாற்றணும். அப்புறம் பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு பசங்களுக்கு டைம் ஆச்சு, 2 o'clock ஆகிடுச்சு. மீன் பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். இது ஏன் இந்த சட்டி இப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக மீன் மட்டும் பொரிக்கிறதுக்கு நான் செப்பரேட்டாக நம்ம வச்சுருக்கேன் இந்த சட்டி தனியாக. இது பார்த்திங்கன்னா கிரில் மைக்ரோ ஓவனில் பண்ணலான்னு பார்த்தோம், கரண்ட் இல்லை. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இதிலே பண்ணி கொடுத்துட்டேன். ஸோ அதில் 2 பண்ணேன். இப்படியும் சாப்பிட்டுக்கலாம். தேவைப்பட்டால் நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பட் இந்த டேஸ்ட்டு பிடிக்கணும், எல்லாருக்கும் பிடிக்கும்னு சொல்ல முடியாது. பிடிச்சதுன்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மோஸ்ட்லி மைக்ரோ ஓவனில் வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி கரண்ட் இல்லை, அதனால் பண்ணேன். இந்த பார்த்திங்களா அந்த மாதிரி முழு மீன் அப்படி பொரிச்சு கொடுத்திங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். லஞ்ச் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஈவினிங் பார்த்திங்கன்னா 1 வீக்குக்கு உண்டான ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி வைக்கணும். நான் சிங்கிள் இருந்த பாத்திரமும் லஞ்ச் முடிச்சதுக்கப்புறம் எல்லாம் கழுவி க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அப்பப்போ நான் பாத்திரம் எல்லாம் கழுவிடுவேன், சேர விட மாட்டேன். அப்புறம் 1 வீக்குக்கு உண்டான ஃப்ரூட்ஸ், வெயில் காலனால ஃப்ரூட்ஸோட விலைலாம் எக்கச்சக்கமாக ஆகிடுச்சு. ஸோ இங்கே எனக்குள்ளே இருக்க ஃப்ரூட்ஸ் மட்டும் பார்த்திங்கன்னா 600 to 700 rupees வந்திருந்தது. ஆப்பிள்லாம் 250 அந்த மாதிரி இருந்தது. மாதுளைலாம் ரொம்ப ஜாஸ்தியானால நான் வாங்கலை. இந்த மாதிரி கொய்யாப்பழம், ஆப்பிள், இப்போ நமக்கு சீசன் நம்பரில் கிடைக்கிற ஃப்ரூட்ஸ் எல்லாமே, அது இப்போ வெயில் காலம்னால கண்டிப்பாக டெய்லி ஒரு ஃப்ரூட் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அன்னாச்சியெல்லாம் நம்ம தோல் சீவிட்டு கட் பண்ணி போட்டு வச்சுக்கிட்டோம்னா 3 daysக்கு அப்படியே இருக்கும். தோலோடு இருந்ததுன்னா நம்ம அடுத்து அதை சாப்பிட முடியாது இல்லையா. ஸோ அதனால் இந்த மாதிரி கட் பண்ணி இப்படி தான் நான் ஸ்டோர் பண்ணிக்குவேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதையும் நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டேன். இப்போ ஈவினிங் பார்த்திங்கன்னா 5 o'clock ஆயிடுச்சு. ஆக்சுவலாக துணியெல்லாம் வாஷிங் மிஷினில் போட்டதெல்லாம் நான் காய போட்டுட்டேன். முந்தின நாள் துவைச்ச துணியெல்லாம் முன்னாடி எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதை ஃபுல்லாக எடுத்து இன்னி மடிக்கணும். பசங்களோட யூனிஃபார்ம்ஸ் எல்லாம் அயர்ன் பண்ணணும். ஸோ இதுவே பார்த்திங்கன்னா 5 o'clock ஆயிடுச்சு. நான் அடுப்பில் டீ வச்சுட்டு வந்து தான் இந்த வேலையை பார்க்க ஆரம்பித்தேன். ஸோ துணி எல்லாம் மடிச்சிட்டு பசங்களோட யூனிஃபார்ம்ஸும் அயர்ன் பண்ணிவிட்டேன். அதுக்கப்புறம் டீ போட்டு முடிக்க எப்படியும் ஒரு 6 o'clock ஆயிரும். ஸோ என்னோடய டே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வீக் டேஸில் சண்டேஸ் போகும். சின்ன சின்ன டிப்ஸ் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி வெங்காயம் கட் பண்ணி வைக்கிறது, அதுக்கப்புறம் அந்த நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண சொல்லியிருந்தேன் ஃபிஷ்ஷு, பால், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இந்த மாதிரி தான் வீக் டேஸில், சண்டேஸ் தான் எனக்கு அதிகமான வேலை இருக்கும். கண்டிப்பாக சண்டே எனக்கு சுத்தமாக ரெஸ்ட்டு கிடைக்காது. மற்ற நாள் கூட எனக்கு ரெஸ்ட் இருக்கும், சண்டே சுத்தமாக இருக்காது. அப்புறம் இன்னொரு டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரட் வந்து நான் லாஸ்ட் வீக் வாங்கினது 1 வீக்குக்கு மேலே ஆகிடுச்சு. இப்போ இது இன்னும் பொரிக்கிறதுக்கு இன்னும் ஒரு 3 days ஆகும், ஏன்னா ஃபிஷ்ஷே நான் காலி பண்ணணும். பட் இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி சுருங்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி கண்ணாடி பாட்டில் இல்லைனா ஏர்டைட் கண்டெய்னரில் கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கோங்க, ஒரு அரை அளவுக்கு அதில் மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சுட்டு இந்த கேரட்ஸ் எல்லாம் அதுக்குள்ளே போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. நார்மலாக ஃப்ரீசரில் வேணால் நார்மலாகவே வச்சுட்டிங்கன்னா 2 to 3 daysக்கு இது இப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அதாவது சுருங்காமல் இருக்கும். இது ஒரு டிப் ஃபாலோ பண்ணுங்கள்.
இந்த கேரட் வாங்கி 10 டேஸ் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் நான் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுறேன். இது ஒரு 2 டேஸ்க்கு அப்புறம் பொரியல் பண்ணுறதுக்கு இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் இதை எடுத்து ஃப்ரிட்ஜில் நான் ஸ்டோர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நார்மலாக கீழே தான் வச்சுருக்கேன் பாருங்கள். ஃப்ரீசரில் வைக்க தேவையில்லை. இது அப்படியே 2 டேஸ்க்கு நல்லாயிருக்கும். நீங்கள் பாட்டுக்கு 1 வீக் தண்ணிக்குள்ளே வச்சிடாதீங்க, அது அழுகி போயிடும். அதிகபட்சம் 3 டேஸ் தான். அது வரைக்கும் நீங்கள் வச்சிங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது ஆல்ரெடி கொஞ்சம் சுருங்கி இருக்க கேரட்டாக இருந்தால் நமக்கு கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்னஸ் சூப்பராக கிடைக்கும். அதே மாதிரி பப்பாயாவும் நான் என்ன பண்ணிடுவேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி தோலெல்லாம் கட் பண்ணிவிட்டு இதையும் கட் பண்ணி டிஃபன் பாக்ஸில் போட்டு நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஒரு 3 டேஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி. ஏன்னா இதெல்லாம் ஒன்ஸ் கட் பண்ணால் ஃபுல்லாக சாப்பிடணும். அப்படி தோலோடு வச்சோம்னாலும் ஃப்ரிட்ஜில் வச்சா சுருங்கிடும். அந்த மாதிரி தோல் சீச்சிட்டு அன்னாச்சி பழம் பப்பாளி எல்லாம் கட் பண்ணி வச்சிட்டோம்னா 3 டேஸ்க்கு நமக்கு அப்படியே இருக்கும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சீடு இருக்க பழமாக வாங்குங்க, அதுதான் ரொம்ப நல்லது. பப்பாளி நீங்கள் எப்போ வாங்கினாலுமே உள்ள விதை இருக்கதா பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ இதை பார்த்தீங்கன்னா நான் ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு நான் ஸ்டோர் பண்ணிடுவேன். ஒரு ஹாஃப் பழம் மட்டும் இப்போ நான் ஈவினிங் எடுத்துக்கிட்டு மிச்சம் இருக்கிறத 2 டேஸ்க்கு வர மாதிரி இந்த மாதிரி ஏர்டைட் கண்டெய்னர் இல்லைனா ஏதாவது சில்வர் டிஃபன் பாக்ஸ் இருந்ததுன்னா அதில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸ் தான், பட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமலும் இருக்கலாம். இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் நமக்கு வேலை சீக்கிரமாக முடிக்கலாம். பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கும்போது நீங்கள் அப்போ எடுத்து பப்பாயெல்லாம் கட் பண்ணி தோல்லாம் சீச்சு கொடுக்குறதுக்கு அதுக்கு ஒரு டைம் நம்ம ஸ்பெண்ட் பண்ண முடியாது. இந்த மாதிரி முன்னாடியே நம்ம இதெல்லாம் ப்ரிப்பேர்டாக நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா டக்குன்னு இந்த மாதிரி பப்பாயா அன்னாச்சி இதெல்லாம் எடுத்து கட் பண்ணி டக்குன்னு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் உங்களுக்கு வச்சு கொடுத்துட்டோம்னா ஈஸியாக இருக்கும். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.